ஞாயிற்று மார்ச் 20, 2016 பங்குனி உற்சவம் கபாலி திருத்தேர். சிவசிவா சிவசிவா. The divine seat of the Creator Supreme Shiva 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 Arunachala Annamaliyare Shiva Shiva 63 பல்லக்கெல்லாம் வெளியேறிருக்கு. சிவசிவா. இன்னைக்கு திருத்தேர் பங்குனி உற்சவம் கற்பகாம்பா கபாலி உற்சவம். சிவசிவா. கபாலி திருத்தேர். சிவசிவா. எம்பெருமான சிவாய நமோ ஹராய நமோ. திருத்தேர் கற்பகாம்பா கபாலி திருத்தேர் ஞாயிற்று கும்பாபிஷேகத்துக்கு அங்கே யாகசாலை ரெடியாகிருக்கு. எம்பெருமான சிவசிவா சிவசிவா. Bhaktas waiting for the Lord's appearance. Sivaya, Shiva, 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 Shiva.
படத்தை பிடிங்கள், உங்களுக்கு பலமான வாழ்க்கையை எம்பெருமான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். இப்பொழுது சிவப்பு கொடி காட்டப்பட்டுள்ளது. வேறு எந்த வேகத்தில் உங்க மேல படத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விநாயகர் பெருமான் இடம் போன விநாயகர் பெருமான் திருத்தலை முன்னதாக நகர்த்தவும். விநாயகர் பெருமான் திருத்தலை முன்னதாக படப்பிடிப்பதற்கு எல்லா
அளித்துக் கொண்டிருப்பார். இன்றைய தினம் அவருடைய கையில் நீங்கள் பார்த்தால் ஒரு வில்லும் ஒரு அம்பும் இருக்கும். அவர் இன்று வேட்டைக்கு போவதாக ஒரு ஐதீகம். புலியூர்களை அடக்குவதற்காக அவர் பெரிய திருத்தேரில் சென்று வருகிறார். அருள்மிகு கற்பகாம்பாள் அடுத்த தேரில் வந்து கொண்டிருக்கிறார். அருள்மிகு கற்பகாம்பாள் தவக்கோலத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அருள்மிகு கபாலீஸ்வரர் திருத்தேர் மற்ற திருத்தேர்களும் நல்ல முறையில் சுற்றி வர வேண்டும் என்ற நோக்கத்திலும் பக்தர்களுக்கு எந்த விதமான இடையூறுகளை ஏற்படக்கூடாது என்று அருள்மிகு கற்பகாம்பாள் வேண்டிக் கொண்டே வருகிறார். அதற்கடுத்து சிங்காரவேல பெருமான் தன்னுடைய தந்தையார் முன்னிலையில் சென்றிருக்கிறார். அவர் போருக்கு செல்வதால் அவருக்கு எந்த விதமான இடையூறுகளை ஏற்படக்கூடாது என்றும் அருள்மிகு கற்பகாம்பாள் தவக்கோலத்தில் இருப்பதால் அவருக்கும் எந்த விதமான இடையூறுகள் ஏற்படக்கூடாது என்று சிங்காரவேல பெருமான் வேண்டிக் கொண்டு வருகிறார். இவை எல்லாம் கவனித்து சண்டிகேஸ்வரர் பெருமான் கடைசியாக எல்லோரையுமே கவனித்து வருகிறார். இதில் உண்மையாகவும் படம் பிடிப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் அவர்களுக்கு எந்த விதமான இடையூறுகளை ஏற்படக்கூடாது என்று சண்டிகேஸ்வரர் பெருமான் வேண்டிக் கொண்டு வருகிறார். ஆகவே செய்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நிலையிலே கீழே நெருப்பை மூட்டி இந்த அபிராமியை பாடத் தொடங்குகிறார் சுப்பிரமணிய ஐயர். அப்படியே கொஞ்சம் பின்னாடி போப்படுங்க. அம்மா கொஞ்சம் பேரி போங்க.
அம்மனுக்கு ஜடை. ஷண்முகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சண்டிகேஸ்வரா சிவ சிவா ஓம் நம சிவாய சிவாய நமோ. சண்டிகேஸ்வரா ஓம் நம சிவாய சிவாய நமோ.